Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து phonics sounds பத்தி தான். phonics sounds 44 அத பத்தி தான் டீப்பா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து A to Z அந்த சவுண்ட பத்தி பார்க்கலாம். அப்புறம் phonics sounds ஓட kinds பத்தி பார்க்கலாம். இந்த 44 sounds ஓட kinds பத்தி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். A says ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ லெட்டரில் வந்து ஆ குறில் ஆ சவுண்டும் வரும், நெடில் ஆ சவுண்டும் வரும். குறில் ஆ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அந்த மாதிரி சொல்லும்போது குறில் ஆ நம்ம பயன்படுத்துவோம். நெடிலாக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் அந்த இதில் வந்து குறில் ஆ வரும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெட்டருக்கும் வந்து ஒவ்வொரு லெட்டருக்கும் வந்து 3 சவுண்டு 4 சவுண்டு கூட இருக்கும், 2 சவுண்டு இருக்கும். ஸோ அதனால தான் வந்து 44 phonic sounds இருக்கு. நெக்ஸ்ட் பி சேஸ் ஓகே இப்பு ஓகே பால். சி சேஸ் கார். டி சேஸ் இட் டாக். dog. E says egg. D சரி ஓகே dog. E says egg elephant. A sound. Yes. F says correct flag. G says இப்ப இங்க Gலயும் பாத்தீங்க flag கிடையாது, flagum வரும் frogum வரும், எல்லாம் Fல தான் வரும். ஓகே நெக்ஸ்ட் ஃபிஷும் Fல வரும். கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து G சவுண்ட் பாத்தீங்கன்னா சில இடத்துல வந்து இக்கு வரும், சில இடங்கள்ல வந்து இஜ்ஜு வரும். ஜியோட இதுல வந்து இக்கு பாத்தீங்கன்னா கோட்டு கன்னு. அடுத்து இஜ்ஜில் ஆரம்பிக்கிறது ஜென்ரல் நாலேஜ் ஜெர்மன் அந்த மாதிரி சொல்லும்போது வந்து இஜ்ஜு சவுண்டில் வரும். நெக்ஸ்ட் ஹச் சேஸ் ஹானஸ்ட் ஹென். ஐ சேஸ் ஈ சவுண்ட் இக்ளூ ஐஸ்கிரீம். ஐல பார்த்தீங்கன்னா 2 இது இருக்கும், ஈ சவுண்டு வரும். அதுக்கு ஒரு சில இடங்கள்ல ஐயோட லெட்டர் சவுண்டே ஐஸ்கிரீம் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஐ சவுண்டே அப்படியே வரும். அடுத்தது ஜே சேஸ் ஜக். எஸ் கரெக்ட். கே சேஸ் கைட். எல் சேஸ் ஓகே எல் சேஸ் L light. Light. M says lion. Correct. M says mat. Okay. N says nest. Okay. O says ஓவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல ஓ சவுண்டு ஒரு சில இடங்கள்ல ஆ சவுண்டு வரும். ஆரஞ்சு அது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஓல்டு ஒரிஜினாலிட்டி அதெல்லாம் பார்த்தா ஓ சவுண்டில் வரும். பீசஸ் பேரட் பாட். கியூசஸ் குவக் குவக் குயின். ஆர்சஸ் rat rose. Yes says snake. T says tiger. Very good. Wow. U says uncle umbrella. சில இடங்கள்ல வந்து யூவோட சவுண்ட்லேயே வரும், யூனிவர்சிட்டி அந்த மாதிரி யூனிவர்சல் அது மாதிரிலாம் வந்து யூவோட அந்த இதுலேயே வரும், உச்சரிப்புலேயே வரும். அடுத்தது வி சேஸ் வேன். டபிள்யூ சேஸ் வீல். கரெக்ட். சரி ஓகே. எக்ஸ் சேஸ்
fox. Fox. Box. Nari அது பேரு. Y says yo. Yellow. Yo. Z says zebra. Correct. Very good girl. Yes, can you sing one rhymes? Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. Twinkle, twinkle, அதுக்கப்புறம்லாம் வராது. How I wonder what you are. இப்போ வாட் ஆர் த 44 சவுண்ட்ஸ்? ஃபோனிக்ஸ் சவுண்டு 44. இப்போ வவ்வல்ஸை 19 வவ்வல்ஸ் இருக்குது. வவ்வலோட சவுண்டு மட்டும் AEIOU இருக்குல்ல, அது 5 மட்டும்தான் நம்மளுக்கு எழுத்துக்களாக நம்மளோட கண்ணுக்கு தெரியும். பட் ஆனால் அது ஒரு சவுண்ட்ஸும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லெட்டருக்கும் 2-3 சவுண்டு இருக்கும். ஸோ வவ்வல்ஸ் 19, கான்சோனன்ட் 25. இந்த ரெண்டையும் சேர்த்தோன்னா 44 ஃபோனிக் சவுண்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இதோட கைண்ட்ஸை பார்த்தீங்கன்னா, வவ்வல் சவுண்டை ஷார்ட் வவ்வல் 5, லாங் வவ்வல் 6, டிப்தாங்ஸ் 3. இது 2 ஓ சவுண்டு. 2 ஓ. இந்த மாதிரி டபுள் ஓ வந்தால் இது ஊ, நெடில் ஊவை குறிக்கும். இது ஓ சவுண்டு 2. அடுத்தது ஆர் கண்ட்ரோல்டு 3. டோட்டலி அப்போ வவ்வல்ஸ் 19. அப்புறம் கான்சோனன்ட் 25. இப்போ 19 + 25 ரெண்டையும் கூட்டினோன்னா நமக்கு 44 ஃபோனிக் சவுண்ட்ஸு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம இந்த கைண்ட்ஸையும் அப்புறம் இந்த அல்ஃபபெட் சவுண்ட்ஸையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வரக்கூடிய வீடியோவில் இப்போ ஷார்ட் வவ்வல்னா 5, அது என்னென்ன சவுண்டு, லாங் வவ்வல்னா 6, அது என்னென்ன சவுண்டு அப்படின்னு வரக்கூடிய வீடியோவில் ஒரு டாப்பிக்கை பற்றியும் நம்ம விரிவாக பார்க்கலாம். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.